வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் நான் புதுசாக வாங்கின டபுள் டோர் ஃப்ரிட்ஜோட ரிவ்யூ உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அந்த ஃப்ரிட்ஜில் இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ் எப்படி எப்படிலாம் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு எதுவுமே ஸ்டோர் பண்ணலைங்க. ஈவன் ஐஸ் க்யூப் கூட நான் இதில் ஸ்டோர் பண்ணலை. கொஞ்சமாக வந்துட்டு கோகோனட் மட்டும் நான் துருக்கி நான் சேர்த்துருக்கேன். நம்ம டெய்லி கோகோனட் யூஸ் பண்ணுவோம் சமையலுக்கு. அப்புறம் ஒரு லிட்டர் அளவுக்கு ஒரு பாக்ஸில் வந்துட்டு தயிர் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஏன்னா தயிர் எங்கள் வீட்டில் அடிக்கடி நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். அதனால் ஃப்ரிட்ஜ்லேயோ டோர்லேயோ ஸ்டோர் பண்ணால் வேகம் கெட்டு போகும் அப்படின்றதுனால ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசர்லேயே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. ஃப்ரீசரில் இந்த 2 பொருளை தவிர வேறு எதுவுமே நான் ஸ்டோர் பண்ணல இப்போதைக்கு. அப்கமிங் வீடியோஸில் இதில் ஏதாவது வெரைட்டியாக நான் ஸ்டோர் பண்ணால் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க அடுத்து ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு ஃபுல்லோட் ட்ரே. இந்த புல்லோட் ட்ரேயில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லோரும் நம்ம டெய்ரி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவோம், ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ டெய்ரி ப்ராடக்ட்டில் ஃபஸ்ட் நான் பட்டர் வந்துட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் வாங்கி நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மில்க் மேடு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஒரு 50 கிராம் அளவு இருக்கக்கூடிய மில்க் மேடு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பாக்ஸில் வந்துட்டு ஹனி நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் ஹனி வந்துட்டு எனக்கு வெளியில் வைக்க முடியாது, நிறைய எறும்பு தொல்லை இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ ஃப்ரிட்ஜ்லேயே நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நல்லாவும் இருக்குது. மேங்கோ குவாஷ் நான் வந்துட்டு கேக்குக்கும் ஜூஸுக்கும் இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் மேங்கோ குவாஷ். அப்புறம் வந்துட்டு ஸ்ட்ராபெரி குவாஷ் நான் இதிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே எனக்கு ஃப்ரிட்ஜ்லேயோ டோர்லேயோ ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லைங்க. அதனால் புல்லோட் ட்ரேலே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு செல்ஃபில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்டெய்னரில் முளை கட்டி வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிரை நான் போட்டு வச்சுருக்கேங்க. டெய்லி சாலடுக்கு நான் பச்சை பயிறு எடுத்துப்பேன். ஸோ அதனால் பச்சை பயிறு முளை கட்டி ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேயே நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் டெய்லி யூஸ் பண்ணுறதுனால மேலே இருக்கிற பாக்ஸ்லேயே வச்சிடலான்னு வச்சுருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கீரை வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நம்ம கீரை ஸ்டோர் பண்ணும்பொழுது எப்போயுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா உணர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் ரொம்ப நாளைக்கு வருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த கீரை ஸ்டோர் பண்ணி 5 days ஆயிருச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாக்ஸ்லேயுமே பாலக்கீரை தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸோட ரிவ்யூ, இந்த பாக்ஸ் எந்த சைட்டில் வாங்கினேன், இது எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிற அப்கமிங் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். உருவி சேர்க்காமல் இணுக்கி நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கீழே உள்ள பாக்ஸில் கொஞ்சமாக வந்துட்டு கத்திரிக்காய் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. 1 kg கத்திரிக்காய் நான் வாங்கினேன். இந்த 1 kg கத்திரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா 3 பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வந்துச்சு. 2 குக்கும்பர் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கவர்லேயே தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு சைடில் கொஞ்சம் கேப் இருந்துச்சு, ஆனால் அந்த பாக்ஸ் வைக்கிற அளவுக்கு அந்த கேப் இல்லை. ஸோ அதனால் ஒரு கவரில் போட்டு கேரட்டும் குக்கும்பரும் இதிலே நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். அடுத்த உள்ள பாக்ஸ்லேயுமே வந்துட்டு கத்திரிக்காய் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கீழே உள்ள செல்ஃப்க்கு போயிடலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நான் சப்பாத்தி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் பொட்டேட்டோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு இதில் சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி இந்த பாக்ஸில் போட்டு நான் வச்சுருக்கேன். என்ன மாதிரி நீங்கள் யாருமே வெஜிடபிள்ஸை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இது உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஆனால் எனக்கு எமர்ஜென்சியாக இருக்கிறனால நான் அதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பாக்ஸில் பொன்னாங்கண்ணி கீரை ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. இந்த பாக்ஸில் வந்துட்டு லெமன் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1.5 kg லெமன் வந்து வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா 3 பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வந்துச்சு. அதிகம் ஸ்டோர் பண்ண முடியல இந்த பாக்ஸில். இதுலேயுமே பாலக்கீரை தான் நான் வச்சுருக்கேன். 3 கட்டு பாலக்கீரை வாங்கினேன். அதை வந்துட்டு 4 பாக்ஸில் டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயுமே லெமன் தான் வச்சுருக்கேன். நம்ம லெமன் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேங்க. ரொம்ப நாளைக்கு எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு. சைடில் அதே மாதிரி கேப் இருக்க இடத்துல பச்சை மிளகாயும் வெண்டைக்காயும் ஒரு கவரில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காயோடைய மேல் பகுதியும் கீழ் பகுதியும் வெட்டிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அடுத்து கீழே உள்ள ட்ரேயில் வந்துட்டு ஒரு பாக்ஸில் நான் கொண்டைக்கடலை ஊற வச்சு நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஈஸியாக வந்துட்டு நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா, அதனால. இந்த பாக்ஸில் வந்துட்டு 2 கத்தரிக்காவும் ஒரு வாழைப்பூவும் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. 1 வீக் ஆக போகுது. 5 daysக்கு மேலே ஆகிடுச்சு. இந்த வாழைப்பூ வாங்கி நல்லா தான் இருக்குது.
இந்த கவரில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு முருங்கைக்கீரை நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அடை பண்ணுறதுக்கு. இது டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்துட்டு பாலக்கீரை தான் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா நான் தண்ணியோடு ஸ்டோர் பண்ணிட்டேன். அங்கங்கே கீரை அழுகுனது மாதிரி ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் சப்பாத்தி பாலக்கீரை சப்பாத்தி பண்ணலான் இருக்கேன். ஸோ நாளைக்கு காலையில் இதை நான் எடுத்துருவேன். ரீசெண்டாக எங்கள் வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன் இருந்துச்சு. அதனோட கேக் வந்துட்டு பேலன்ஸ் இருக்குது. அது இன்றைக்கி காலி ஆயிரும். நார்மலாக வெஜிடபிள்ஸ் பேஸ்கெட்டில் நம்ம எல்லோரும் வெஜிடபிள்ஸ் தான் ஸ்டோர் பண்ணோம். ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதில் எல்லாத்தையுமே ஃப்ரூட்ஸ் அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கொய்யாக்காய், அதுக்கப்புறம் வெள்ளரி பழம், ஆரஞ்சு பழம், ஃபேஷன் ஃப்ரூட்டு, இதுதான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நான் ஃப்ரூட்ஸ் தான் பேஸ்கெட்டில் நான் ஸ்டோர் பண்ணேன். வெஜிடபிள்ஸ் எதுவும் நான் ஸ்டோர் பண்ணுறது இல்லையா, இப்போ நான் ஸ்டோர் பண்ணுறது இல்லை. டோரில் பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, பஜ்ஜி மாவு, அந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் ஏலக்காய் வாங்கி கொஞ்ச நாள் ஆகிடுச்சு, அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த தூக்கில் பால் இருக்குங்க. இந்த பாக்ஸில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கான மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். நான் டெய்லி ஈவினிங் மல்லிகைப்பூ வைக்கக்கூடிய ஹேபிட் எனக்கு இருக்குது. ஸோ அதனால் மல்லிகைப்பூன்னு இல்லை, எந்த பூவாக இருந்தாலும் வைப்பேன். ஸோ எனக்கு இப்போ மல்லிகைப்பூ கிடச்சிச்சு, மல்லிகைப்பூ ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸில் முருங்கைக்காயை கட் பண்ணி முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 4 முட்டை இருக்குது. 4 முட்டை தீர்ந்துருச்சு, 4 முட்டை இருக்குது. என்னுடைய ஹஸ்பண்ட் குடிக்கிறதுக்கான மில்க் ஷேக் குடிச்சிட்டு பாதி வச்சுருக்காரு. ஈஸ்ட்டு அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் இவ்வளோ தாங்க நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. அப்கமிங் வீடியோவில் எல்லா வெஜிடபிள்ஸும் எந்த மாதிரி லாங் டேஸ் வர மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.